30/10/1995 அன்று நிகழ்ந்த வரலாறு காணாத வலிகாம இடம்பெயர்வை தொடர்ந்து இடம்பெயர்ந்து பளையில் இருந்தபோது 2/1/1996 அன்று எழுதிய கவிதை பிரியாவிடை காவியம். பிரியாவிடை காவியம். அம்மா தமிழ்த்தாயே, அகிலத்தின் எழிலரசி, அம்மா தமிழ்த்தாயே, அகிலத்தின் எழிலரசி, பம்மாத்தால் அன்றி படை பலத்தால் ஆண்டவளே, உச்சங்கம் கண்டும் மூப்பு நரை காணாது தற்சமயம் கூட தளித்தொளிரும் நித்திலமே, நச்சரித்து நின்னை நசிக்க படை நடத்தும் நச்சுகளின் நாடி நிறம்பறுத்து வரலாற்றில் துச்சமென நின்று துணிந்து வரும் பகை தேர் அச்சு பொடியாக்கும் அதிசயமே, உன் ஈழ எச்சம் சுமந்த இடர் கொஞ்சம் கேள்தாயே, உன் ஈழ எச்சம் சுமந்த இடர் கொஞ்சம் கேள்தாயே. உச்ச விலை கொடுத்தோம், உருக்குலைந்தோம், கட்டி நின்ற கச்சையுடன் வந்து கதியிழந்து நின்று இன்று பிச்சையரை காட்டில் பெரிய இழிவுற்றோம். உச்ச விலை கொடுத்தோம், உருக்குலைந்தோம், கட்டி நின்ற கச்சையுடன் வந்து கதியிழந்து நின்று இன்று பிச்சையரை காட்டில் பெரிய இழிவுற்றோம். நேற்றைய நினைவு நெடுமூச்சாய் விரியுதம்மா, காற்றை வெறித்து கண் சொரிந்து நிற்குதம்மா, என்னென்று எல்லாம் இதற்குள் நடந்ததென்று எண்ணம் மிரிக்க இதயம் சிவக்குதம்மா, என்னென்று எல்லாம் இதற்குள் நடந்ததென்று எண்ணம் மிரிக்க இதயம் சிவக்குதம்மா. அக்டோபர் 30 எம் உருவினையே மாற்றிவிட்ட முக்கிய நாள். அக்டோபர் 30 எம் உருவினையே மாற்றிவிட்ட முக்கிய நாள். எங்கள் முதுசத்துக்கு ஒரு துயர் நாள். கனவிலும் நினையா ஓர் கரிநாள், கனவிலும் நினையாத ஓர் கரிநாள். வழி வழியாய் பல்லாண்டு பாடி பாராமல் அரசாண்ட எல்லாமும் வாடி இடம்பெயர்ந்த ஓர் கொடுநாள். வரலாறு காணா வதை நாள். வலிகாமம் மறக்கவே முடியாத மாற்றம் கனத்த நாள். வரலாறு காணாத வதை நாள். வலிகாமம் மறந்திடவே முடியாத மாற்றம் கனத்த நாள். அக்டோபர் 30 எம் உருவினையே மாற்றிவிட்ட முக்கிய நாள். அன்று அந்த முற்றுகையின் சிறை உடைத்து அக்கறையை தாண்ட அரைநாள் கலைந்த சனம் செம்மணி தெரு தேண்டி திரண்டதுவாம். அக்டோபர் 30 எம் உருவினையே மாற்றிவிட்ட முக்கிய நாள். அந்த முற்றுகையின் சிறை உடைத்து அக்கறையை தாண்ட அரைநாள் கலைந்த சனம் செம்மணி தெரு தேடி திரண்டதுவாம். மூச்சு முட்டி முத்திரை சந்தி வரை முழு சனமும் புரண்டடித்து நெத்தி வியர்க்க நெடும் பயணம் போனதுவாம். எள்ளுவிள இடமின்றி தெருமறைய நத்தையென நள்ளிரவில் மூழ்கி நகர் ஊர்ந்து சென்றதுவாம். எள்ளுவிள இடமின்றி தெருமறைய நத்தையென நள்ளிரவில் மூழ்கி நகர் ஊர்ந்து சென்றதுவாம். வெயில் விழுந்த பிள்ளையாரின் வீதி மட்டும் கையில் அகப்பட்ட கனவோடு அசைந்த சனம் கைதடியை தழுவ இரு காலை கறந்ததுவாம். வெயில் விழுந்த பிள்ளையாரின் வீதி மட்டும் கையில் அகப்பட்ட கனவோடு அசைந்த சனம் கைதடியை தழுவ இரு காலை கரைந்ததுவாம். பேயுலவும் செம்மணியின் பணக்காட்டில், பேயுலவும் செம்மணியின் பிணக்காட்டில் குலை நடுக்கும் நாயுழைக்கும் அஞ்சா நதிச்சனங்கள் பிணச்சாம்பல் கால் தடுவ வயலை கடந்தும் நடந்ததுவாம். பேயுலவும் செம்மணியின் பிணக்காட்டில் குலை நடுக்கும் நாயுழைக்கும் மஞ்சா நதிச்சனங்கள் பிணச்சாம்பல் கால் தடவ வயலை கடந்தும் நடந்ததுவாம். இடுப்பளவு சேற்றில் இறங்கி செருப்பருந்து உடைகளைந்து முள்ளால் உடல் சிதைந்து புண் கொதிக்க வலி பார்க்க முடியா வேதனையில் வலுவிழந்து தப்பினால் போதுமென சனம் அகன்று போனதுவாம். இடுப்பளவு சேற்றில் இறங்கி செருப்பருந்து உடைகளைந்து முள்ளால் உடல் சிதைந்து புண் கொதிக்க வலி பார்க்க முடியாத வேதனையில் வலுவிழந்து தப்பினால் போதும் என சனம் அகன்று போனதுவாம். கப்பிய இருளில் கடல் தரையை தாண்டியதாம். கப்பிய இருளில் கடல் தரையை தாண்டியதாம். தின்ன குடிக்க திக்கற்று அழுத பிஞ்சுக்கு என்ன கொடுப்பதென்று அறியாமல், தின்ன குடிக்க திக்கற்று அழுத பிஞ்சுக்கு என்ன கொடுப்பதென்று அறியாமல், அயல் உறவில் தண்ணீரும் வாங்க முடியாமல் தாய் தகப்பன் கண்ணீரால் பால் தந்த கர்மம் நிகழ்ந்ததுவாம். அட்டதிக்கிருந்தும் நிலமதிர வந்தசனம் விட்ட கரப்பையை தவறி அழும் விருத்தர்களை கட்டி கரி இருட்டில் தடவி
கதறி யாரோ பெட்டை பெடியலினை பிள்ளையென தொட்டதுவாம். சோடி பிரிந்து துணைமாறி கை கலந்த வேடிக்கை வீதி வெளியில் அரங்கேறியதாம். சோடி பிரிந்து துணைமாறி கை கலந்த வேடிக்கை வீதி வெளியில் அரங்கேறியதாம். பட்டப்பகலாய் பராலைட்கள் வட்டமிட பட்டப்பகலாய் பராலைட்டுகள் வட்டமிட இட்ட இருந்து இருமும் ஆட்லறி ஏவி விட்ட கணை வானில் விதி விசிலாய் கூவிவர. பட்டப்பகலாய் பராலைட்கள் வட்டமிட இட்ட இருந்து இருமும் ஆட்லறி ஏவி விட்ட கணை வானில் விதி விசிலாய் கூவிவர. குத்திவிட்டான் படு என்ற குரல் அடித்த நெரிசலிலே 10-12 பால்குடிகள் திணறி விழி குத்தி இறந்ததுவாம். பட்டப்பகலாய் பராலைட்கள் வட்டமிட இட்ட இருந்து இருமும் ஆட்லறி ஏவி விட்ட கணை வானில் விதி விசிலாய் கூவிவர. குத்திவிட்டான் படு என்ற குரல் அடித்த நெரிசலிலே 10-12 பால்குடிகள் திணறி விழி குத்தி இறந்ததுவாம். குலமிருந்த அவசரத்தில் செய்வதறியாது திடீரென்று கை கொழுந்தை ஐயோ என அலறி நாவற்குழி பாலத்து நீரோடெறிந்து நேர்ந்த வயிறு அசைந்ததுவாம். தள்ளாடும் பழசை தணிக்க விட்ட இளசுபல சொல்லாமல் ஓடி தொலைந்துவிட. கண்ணிருண்ட வயோதிபரின் மூலம் மழை இடியை மிஞ்சிவர. கைமாறிப்போன கனகாம்பர பூக்கள் மயிரிட்டில் தவித்து அலைய. நிலமழுது காண மணியழுது கதவடைத்து ஒளி இழந்த மோனக் கடவுள்கள் முகமழுது கலையழுது வானழுது வந்த வழியெல்லாம் சேராகி போனதம்மா இன்பம் புதைந்ததம்மா. தள்ளாடும் பழசை தணிக்க விட்ட இளசுபல சொல்லாமல் ஓடி தொலைந்துவிட. கண்ணிருண்ட வயோதிபரின் நூலம் மழை இடியை மிஞ்சிவர. கைமாறிப்போன கனகாம்பர பூக்கள் மையிருட்டில் தவித்து அலைய. நிலமழுது காண மணியழுது கதவடைத்து ஒளி இழந்த மோனக் கடவுள்கள் முகமழுது கலையழுது வானழுது வந்த வழியெல்லாம் சேராகி போனதம்மா இன்பம் புதைந்ததம்மா. சைக்கிள்கள் முன்னாலும் பின்னாலும் பெருமாத கற்பிணி போல் என்னென்னவோ எல்லாம் ஏற்றி பிரசவத்து வேதனையால் முனகி விரைவது போல் புண்பட்ட வீதிகளில் குலுங்கி விலாவொடிய பறந்ததம்மா. சைக்கிள்கள் முன்னாலும் பின்னாலும் பெருமாத கற்பிணி போல் என்னென்னவோ எல்லாம் ஏற்றி பிரசவத்து வேதனையால் முனகி விரைவது போல் புண்பட்ட வீதிகளில் குலுங்கி விலாவொடிய பறந்ததம்மா. பகலும் வறண்டு காணலென கண் பனிக்க முகிலும் அழுது முனகி துளி கசிய நகர்ந்த சனமந்தை நனைந்ததம்மா. பகலும் வறண்டு காணலென கண் பனிக்க முகிலும் அழுது முனகி துளி கசிய நகர்ந்த சனமந்தை நனைந்ததம்மா. ஓரடியை கடப்பதற்கு இடையில் கன உயிர்கள் மாய்ந்ததம்மா. துடக்கோடு சாமத்தியம் செத்தவீடு பிரசவமும் நடுத்தெருவில் அன்று நடந்ததம்மா. 3 தின திட்டுக்குமர்கள் வலது குறைந்தவர்கள் நாட்கணக்காய் பாயில் நிரம்பிற்ற கிழவர்கள் பத்தியத்தால் வாழ்ந்து பாரம் சுமந்தனங்கும் கற்பிணிகள் குஞ்சு குருமான்கள் காத்தவரை முதுகேற்றி காவி மூச்சு வாங்கும் இளங்குருத்து காவியங்கள் எல்லாம் கைதடியில் கால் வைத்து நீரின்றி சாய நிலவு கண்டு தேய்ந்ததம்மா. துடக்கோடு சாமத்தியம் செத்தவீடு பிரசவமும் நடுத்தெருவில் அன்று நடந்ததம்மா. 3 தின திட்டுக்குமர்கள் வலது குறைந்தவர்கள் நாட்கணக்காய் பாயில் நரம்பிற்ற கிழவர்கள் பத்தியத்தால் வாழ்ந்து பாரம் சுமந்தனுங்கும் கற்பிணிகள் குஞ்சு குருமான்கள் காத்தவரை முதுகற்றி காவி மூச்சு வாங்கும் இளங்குருத்து காவியங்கள் எல்லாம் கைதடியில் கால் வைத்து நீர் இன்றி சாய நிலவு கண்டு தேய்ந்ததம்மா. பாட்டும் பகட்டும் பரதச் சதங்கை தரும் மாட்ட அமைதி அழகுகளும் கொலுவிருந்த கூடுகலைந்து கொடியறுத்து பொட்டளித்து பாடையிலே ஏறும் பிணமாய் பயணிக்க வெய்பிடித்த மேடாய் பிதிர்காடாய் வலிகாமம் சேயகலக் கண்டு சிதிலடைந்து வாய் உலர்ந்து முகமிருண்டதம்மா. பாட்டும் பகட்டும் பரதச் சதங்கை தரும் ஆட்ட அமைதி அழகுகளும் கொலுவிருந்த கூடுகலைந்து கொடியறுத்து பொட்டளித்து பாடையிலே ஏறும் பிணமாய் பயணிக்க பேய்பிடித்த மேடாய் பிதிர்காடாய் வலிகாமம் சேய் அகலக் கண்டு சிதிலடைந்து வாய் உலர்ந்து முகமிருண்டதம்மா. முழு அழகும் பட்டதம்மா. கைகாட்டி நின்ற கரும்பனையை கவனிக்க நேரமில்லாவது நிலையினிலே ஆர்ப்பரித்து 2 கடல் வந்து இணைந்ததென செம்மணியால் கண்டிரோட்டால் வந்து கலந்த தமிழ் யாழ் வரவை புண்பட்ட நெஞ்சால் புணர்ந்து முத்தமிட்டு கண்ணை விட்டு மறையும் கணம் மட்டும் அழுதபடி பொன்மண்ணை விட்டே
புலம்பெயர்ந்து போனதம்மா. கைகாட்டி நின்ற கரும்பனையை கவனிக்க நேரமில்லா அவதி நிலையிலே ஆர்ப்பரித்து 2 கடல் வந்து கிடைந்ததென செம்மணியால் கண்டிரோட்டால் வந்து கலந்த தமிழ் யாழ் வெறவை புண்பட்ட நெஞ்சால் புணர்ந்து முத்தமிட்டு கண்ணை விட்டு மறையும் கணம் மட்டும் அழுதபடி பொன் மண்ணை விட்டே புலம்பெயர்ந்து போனதம்மா. காற்றும் கரைந்ததம்மா. காகங்கள் கோழிகளும் நேற்றிருந்த நேசத்தை நினைத்து திரிந்ததம்மா. நாய் பூனை ஆடு மாடு நாட்டிசையும் திகைத்தலைந்து விழிபிதுங்கி சொந்த விரலின் மனம் தேடி பசியால் உதிர்ந்து ஊதி புழுத்ததம்மா. இத்தனைக்கும் இடையில் எரிக்கும் தணல் அருகில் என்ன நடந்தாலும் உலகேன் எனும் துணிவில் கண்ணன் சிவக்க ஒரு கவி எழுதி. இத்தனைக்கும் இடையில் எரிக்கும் தணல் அருகில் என்ன நடந்தாலும் உலகேன் எனும் துணிவில் கண்ணம் சிவக்க ஒரு கவி எழுதி என் வீட்டில் அன்று நின்றேன். நல்லூர் ஆண்டவனே விட்டவழி என்றெழுந்து சென்று எழுந்தருளி முன் அமர்ந்து கண்திரடா என்றேன் கசிந்தளிதேன். என் வீட்டில் அன்றிருந்தேன் நல்லூர் ஆண்டவனே விட்ட வழி. இத்தனைக்கும் இடையில் எரிக்கும் தணல் அருகில் என்ன நடந்தாலும் இளகேன் எனும் துணிவில் கண்ணம் சிவக்க ஓர் கவி எழுதி என் வீட்டில் அன்றிருந்தேன் நல்லூர் ஆண்டவனே விட்டவழி என்றெழுந்து சென்று எழுந்தருளி முன் அமர்ந்து கண் திரடா என்றேன் கசிந்தழுதேன். என்னை மறந்தேன். ஆனால் அதற்குள்ளே அருகருகே செல் விழுந்து சோனாவரியாகிச் சொரிய வீட்டார் தம் கண்கலங்கி போவோம் அக்கயவரது கை நெருப்பில் மண்ணாகிப் போவதிலும் மறைந்தொழிப்போம் எனக் கிளம்ப நெஞ்சம் இருண்ட நிலையில் நல்லூரும் தஞ்சம் தவித்த தருணமதில் கடைசி முறை திருநீறு பூசி திரும்பி பல முறைகள் இனிவரும் நாள் எப்போ என இளகி வாய்குளறி தேரடியில் பக்கத்து மனோன்மணியின் சேவடியில் சிந்தி உருகி தெரிந்த என் ஊராரின் பெயரைந்த பேச்சால் பிசகி வீட்டின் முன் தவிப்புடனே நின்று தளம்பி பாரதியார் கவிதைகள் 2 கழுசான்கள் சில ஷேட்கள் மணிக்கூடு காசு டயரை மட்டும் கொண்ட சிறு பையெடுத்து நானும் பயணம் புறப்பட்டேன். கை நிறைந்த கவிதைகளை கனவுகளை விட்டுவிட்டு சைக்கிளிலே சோர்ந்து தலை விரைக்க வெளிக்கிட்டேன். நெஞ்சம் இருண்ட நிலையில் நல்லூரும் தஞ்சம் தவித்த தருணமதில் கடைசி முறை திருநீறு பூசி திரும்பி பல முறைகள் இனிவரும் நாள் எப்போ என இளகி வாய்குளறி தேரடியில் பக்கத்து மனோன்மணியின் சேவடியில் சிந்தி உருகி தெரிந்த என் ஊராரின் பெயரைந்த பேச்சால் பிசகி வீட்டின் முன் தவிப்புடனே நின்று தளம்பி பாரதியார் கவிதைகள் 2 கழுசான்கள் சில ஷேட்கள் மணிக்கூடு காசு டயரை மட்டும் கொண்ட சிறு பையெடுத்து நானும் பயணம் புறப்பட்டேன். கை நிறைந்த கவிதைகளை கனவுகளை கை விட்டுவிட்டு சைக்கிளிலே சோர்ந்து தலை விரைக்க வெளிக்கிட்டேன். கடைசி முறை நின்றன் தெருக்களுக்கு கையசைத்து படபடத்து மக்கள் பட்டாளத்திலோர் தூசாய் கலந்து அசைந்தேன். கடைசி முறை நின்றன் தெருக்களுக்கு கையசைத்து படபடத்து மக்கள் பட்டாளத்திலோர் தூசாய் கலந்தசைந்தேன். எந்தன் கண்கண்ட எல்லை மட்டும் தலை தவிர ஒன்றும் தெரியவில்லை. நாவற்குழி பாலம் நிறைந்து பணிந்ததனால் அருகின் ரயில் பால பவனிக்காய் பாய்ந்து அங்கேயும் கால் வைக்க முடியாமல் கரையெல்லாம் ஷெல் வெடிக்கும் ஓலத்திடையே இடி இல்லை வழி என்று உப்பாற்றில் சைக்கிள் உருட்டி உடல் சிலிர்த்தேன். இப்பிறப்பில் காணா இடர் சுவைத்தேன். கழுத்து வரை தண்ணீரில் மூழ்கி தவித்து முற்றாக கொண்டு வந்ததெல்லாமும் குளிக்க வைத்து அரைமணியாய் அலைந்துரைந்து ஆழம் அமுக்க நிலைகுலைந்து தளர்ந்து கைகால் மீண்டுயிர்த்து தரை அடைந்து சேறு கழுவி சுமை சுமந்ததால் தேகம் சோர்ந்தமர்ந்தேன் என்போல் பலர் அருகில் துவண்டழுதார். ஓலத்திடையே இனி இல்லை வழி என்று உப்பாற்றில் சைக்கிள் உருட்டி உடல் சிலிர்த்தேன். இப்பிறப்பில் காணா இடர் சுவைத்தேன். கழுத்து வரை தண்ணீரில் மூழ்கி தவித்து முற்றாக கொண்டு வந்ததெல்லாம் குளிக்க வைத்து அரைமணியாய் அலைந்துலைந்து ஆழம் அமுக்க நிலை குலைந்து தளர்ந்து கைகால் மீண்டுயிர்த்து தரை அடைந்து சேறு கழுவி சுமை சுமந்ததால் தேகம் சோர்ந்தமர்ந்தேன் என்போல் பலர் அருகில் துவண்டழுதார். உடை கழற்றி உதறி மணலில் உலர்த்திய பின் தலை துவட்டி கொண்டேன். சாமான்கள் நினைந்தூறி கனத்ததனால் ஒவ்வொன்றாய் எடுத்துதறி காய வைத்தேன். பாரதியார் கவிதை உப்பு நீர் குடித்தழுது வாந்தி எடுத்த மாதிரியாய் நீர் சொரிய நீந்து நின்ற பக்கங்களை நீவி உலரவிட்டேன்.
பாலத்தை கடக்க பல லட்சம் பேர் துடித்தல் நீளும் எதிர் திசையில் தெரிந்ததம்மா. தூரத்து வலிகாமத்தின் முகமோ வடிவாய் தெரியாமல் பொலிவிழந்த தென்னை பனையெல்லாம் புகார் மூடி தலை துடித்த காட்சி மங்கலென தெரிந்ததம்மா. அந்தி சிவப்பை அணைக்கையிலே உப்பேரி சந்தனமும் பூசத் தவிர்த்து கலங்கி நிற்க ரத்தம் சொரிந்த சூரியனோ உயிர் விட்டு சொத்தி பனைக்குள் சுருண்டு விழுந்தருள ரத்தம் சுரிந்த சூரியனோ உயிர் விட்டு சொத்தி பனைக்குள் சுருண்டு விழுந்திருள இனியப்போ மீண்டும் எம்மண்ணில் எனக் கலங்கி நல்லூருக்கு போகும் நாரைகளை நான் பிரிந்தேன் சொல்லுங்கள் என்று தூதுவிட்டேன். கண்ணீர்தான் முட்டியது. மீண்டும் முந்தி ஆழ்மனை தொட்டுவிட விரலை தூக்கி முடியாமல் மூட்டையுடன் சைக்கிளை முடுக்கிவிட்டேன். தமிழம்மா இன்றிங்கே வந்து இதமிழந்தோர் மூலையிலே கன்றிய கவிதை காயத்தை தடவிவிட்டு மன்றாளும் கனவை மனதுள் பதிவைத்து பெருமூச்சு விட்டு பிதற்றுகிறேன். தமிழம்மா இன்றிங்கே வந்து இதமிழந்தோர் மூலையிலே கன்றிய கவிதை காயத்தை தடவிவிட்டு மன்றாளும் கனவை மனசுள் பதிவைத்து பெருமூச்சு விட்டு பிதற்றுகிறேன். என்போல 5 லட்சம் மக்கள் அதிர்ந்தெடிந்தார். என்போலே 5 லட்சம் மக்கள் அதிர்ந்தெடிந்தார். மீட்சியின்றி நொந்து சுருண்டு நொடிந்துள்ளார். அவர்க்கெல்லாம் சந்தோஷம் வேணும். சரியான தீர்ப்பையுன் மைந்தர் அடைய மடி விரித்து அருள் காட்டு. சந்ததியின் சாபம் துடைத்து விடிவாக்கு. தந்திரத்தால் அல்ல தலை உடைத்து வழிகாட்டு. தமிழம்மா இன்றிங்கே வந்து இதமிழந்தோர் மூலையிலே கன்றிய கவிதை காயத்தை தடவிவிட்டு மன்றாளும் கனவை மனசுள் பதிவைத்து பெருமூச்சு விட்டு பிதற்றுகிறேன். என்போல 5 லட்சம் மக்கள் அதிர்ந்திடிந்தார். மீட்சியின்றி நொந்து சுமந்து நொடிந்துள்ளார். அவர்க்கெல்லாம் சந்தோஷம் வேணும். சரியான தீர்ப்பை உன் மைந்தர் அடைய மடி விரித்து அருள் காட்டு. சந்ததியின் சாபம் துடைத்து விடிவாக்கு. தந்திரத்தால் அல்ல தலை உடைத்து வழிகாட்டு.